ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நம்ம நிறைய வீடியோவில் நம்ம பண்ண இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பண்ணுற உட்டன் இன்டீரியர் ஒர்க்கை எந்த மாதிரியான ப்ராசஸில் ரெடி பண்ணுறோம், நம்ம ஃபேக்ட்ரி டூர், அதுக்கப்புறம் ரீசெண்டாக நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாடுலர் கிச்சனையும் பார்த்துடலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டுறது நம்ம ஃபேக்ட்ரி எம்கே இன்டீரியர்ஸ், சந்தாபுரா, பெங்களூர். ஆனால் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா ஃபுல்லாமே ப்ராஜெக்ட் கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் அண்ட் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். முதல்ல ஃபேக்ட்ரியில் உட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் அண்ட் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பிடபிள்யூபி பிளைவுட்லேயும் எம்ஆர் பிளைவுட்லேயும் மைக்கா ஷீட் லேமினேட் பண்ணணும். அதுக்கு முதல்ல பிளைவுட் ஃபுல்லாமே ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இன்சைடுக்கு ஒயிட் கலரில் 0.7 mm மைக்கா ஷீட்டும், அவுட் சைடுக்கு கஸ்டமரோட ரெக்யர்மெண்ட் அண்ட் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கலர் காம்பினேஷனில் 1 mm மைக்கா ஷீட்டும் லே பண்ணி அதை ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸிங் மிஷினில் வச்சு ப்ரெஸ் பண்ணி மினிமம் 8 ஹவர்ஸ்லேருந்து ஆரம்பித்து மேக்ஸிமம் 1 day வரைக்கும் அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம பண்ணுறனால ஃப்யூச்சரில் மைக்கா ஷீட் பிஞ்சு வர்றது, மைக்கா ஷீட்குள்ளே பபிள்ஸ் வர்றது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரவே வராது. ரொம்ப லாங் லைஃப்பும் கிடைக்கும். செகண்ட் கட்டிங் முதல்லையே எல்லாத்தையுமே டிசைன் பண்ணுறனால ஈஸியாக எந்த வேஸ்டேஜும் வராமல் ஒவ்வொரு பேனலாக தேவைப்படுற அளவுக்கு மிஷினில் கட் பண்ணி எடுத்துருவோம். தேர்ட் அண்ட் ஃபைனல் எட்ஜ் டேப் பைண்டிங் மிஷினில் கட் பண்ண ஒவ்வொரு பீஸுக்கும் எட்ஜ் டேப் பைண்டிங் ப்ராசஸ் நடக்கும். இதில் ஒவ்வொரு பேனலாக உள்ளே வைக்கும் பொழுது குளூவை வச்சு டோருக்கெல்லாமே 2 mm எட்ஜ் டேப்பும், உள்ளே வர ட்ராவர்ஸுக்கெல்லாமே 0.8 mm எட்ஜ் டேப்பும் லே பண்ணிடுவோம். இது எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக மிஷினில் பண்ணுறனால ஃபினிஷிங்லாம் பார்க்குறக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வர மிச்ச ப்ராசஸ், டோர் ஹேண்டில், ஹிஞ்சஸ், அசம்பிளிங், இது எல்லாத்தையுமே கஸ்டமரோட பிளேஸில் வச்சு பண்ணுவோம். இப்போ நம்ம பார்த்த இந்த உட்டன் ஒர்க் எல்லா ப்ராசஸையுமே நம்ம ஃபேக்ட்ரியிலேயே மிஷின்லேயே நம்ம கண் பார்வையில் நேரடியாக வச்சு பண்ணுறனால நம்ம பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்டுக்குமே 10 year வரைக்குமே வாரண்ட்டி கொடுக்குறோம். நாங்களும் உங்கள் வீட்டில் குவாலிட்டியாக இன்டீரியர் ஒர்க் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துருக்க ஒரு மாடுலர் கிச்சன் செட்டப்பை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த மாடுலர் கிச்சன் கோயம்புத்தூரில் ஒரு ப்ராஜெக்டில் பண்ணியிருக்கோம். இந்த மாடுலர் கிச்சனை டெயில்ஸ், பெயிண்டிங், விண்டோ கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே டார்க் ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் அக்லரிக் ஷீட் லேமினேஷன், ஜி ப்ரொஃபைல் ஹேண்ட்ரெயில், டேண்டம் பாக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இதில் கொடுத்துருக்க எல்லா டேண்டம் பாக்ஸுமே 30 kg வெயிட் கெப்பாசிட்டி. இதில் நம்ம எவ்வளோ வெயிட் வச்சு க்ளோஸ் பண்ணாலுமே ரொம்ப சாஃப்டாக க்ளோஸ் ஆகும். இந்த மாடுலர் கிச்சனில் நம்ம கவுண்டர் டாப்புக்கு கீழே ஆயில் புல்லோ ட்ரே, கட்லரி யூனிட், ஸ்டோரேஜுக்காக நிறைய பேஸ் கேபினெட் கொடுத்துருக்கோம். இது போக ஆப்போசிட்டில் வெஜிடபிள் பேஸ்கெட்டோட ஒரு பேஸ் கேபினெட்டும், அதுக்கு மேலே ஒரு வால் கேபினெட்டும் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஒரு அழகான மாடுலர் கிச்சன் செட்டப் ரெடி பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.